ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வீடியோ வந்து எங்கள்கிட்ட இருக்க எல்லா பேர்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதாவது பேர்ட்ஸ் வளர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பட் பர்டிகுலராக வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்போ வந்து நம்ம மனுஷங்களுக்கு எப்படி அஃபெக்ட் பண்ணுதோ அதே மாதிரி தான் இந்த பேர்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. ஸோ காக்டெயில் ஆகட்டும், ஆஃப்ரிக்கன் லோபர்ஸ் ஆகட்டும், பட் எக்ஸாட்டிக்காக பேர்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே இதாகுது. பட் அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த ஒரு பழகிற ஹேண்ட் டைமிங் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாட்டிக் லெவல் தான், வேறு லெவலு. பட் லவ் பேர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழகிற கெப்பாசிட்டிலாம் அந்தளவுக்கு இருக்காது. பட் இந்த மாதிரி இந்த ஆஃப்ரிக்கன் காக்டெயில் இன்னும் சன்கண்ணூர் அதெல்லாம் பட் நல்லாயிருக்கும். பட் அதை தாண்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ என்னை தாண்டி வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் சிரமம் தானே. ஏன்னா வந்து ஒரு பேர்ட்ஸ் வந்து 4000 போட்டு வாங்கி ஏதோ ஒரு உடம்பு சரியில்லையோ இல்லை எதோனா ரொம்ப ரொம்ப ஃபீலாக இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்போ வந்து நல்லா போற்றி வைங்க. ஸோ எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிங்கன்னா மேக்ஸிமம் பிரச்சனை வராது. வருமுன் காப்பதே சிறந்தது. ஸோ அதனால் வந்து என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ அதுதான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் அந்தளவுக்கு ப்ரீடிங் எடுக்கலிங்க. ஸோ இன்னொரு எனக்கும் 1.5 மாதம் கழிச்சு தான் வந்து எல்லாத்துலேயும் வந்து பானையெல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் தூக்கி கட்டி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். பார்ப்போம். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தூக்கி கட்டி ஃபின்ச்சஸ்லாம் எதாவது ப்ரீடிங் ஆகுதோ ஸோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா எல்லாம் பண்ணணுன்னு ஐடியாவில் இருக்கேன். பார்க்கலாம். ஏன்னா டைம் வேணுங்க. எனக்கு டைம் தான் கொஞ்சம் கிடைக்க முடியாது. ஃபிஷ்ஷஸ் அதெல்லாம் லைவ் பிளான்ட்லாம் நிறைய கலெக்ட் பண்ணுறதுனால எனக்கு டைம் தான் மேஜராக பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாமே இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா பீஜின்ஸு. ஸோ நம்ம பீஜின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனாலும் கொஞ்சம் முட்டை ஹேட்ச் ஆகல. ஸோ சின்ன சின்ன பிரச்சனைலாம் வருது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சில ஆச்சரியமே நடந்திருக்கு. இது வந்து கருப்பினுடைய பேர். இது வந்து ஒரு ஜோடி முட்டை வச்சுருக்கு, ஒரு 2 முட்டை வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டை வச்சுருச்சுங்க. ஸோ இந்த சாம்பலினுடைய இது. அதுக்கப்புறம் வந்துட்டுனா செம்மிக்குள்ள 2 முட்டை வச்சுருக்கு. அதை தாண்டி வந்துன்னா இது முட்டை வைக்க போகிற கண்டிஷனில் இருக்குது. லவ் பேர்ட்ஸ் வந்து போன வாரம் எல்லாம் சேல் பண்ணிட்டாங்க. பானை இருந்த இடமா எல்லாம் சேல் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லவ் பேர்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ போன வாரம் அதான் வீடியோ போடுவோம். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து இந்த காக்டெயில் கேஜை காமிங்கன்னு நிறைய பேர் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுறது உண்டு. ஸோ காக்டெயில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் எல்லோ லூட்டினம் வந்து நல்லா இருக்குங்க. பட் வந்து அது இன்னொருமே நல்லா ஆல்மோஸ்ட் சரியாக கண்டிஷன் ஆகிடுச்சு. பட் எப்படின்னு நம்ம மேலே எதுவுமே இல்லை. பட் இன்றைக்கி வந்து டானிக்கே கொடுக்கலைங்க. ஸோ டானிக்கே ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி டானிக்கே கொடுக்கல. ஒரு வாரம் காலமாக போராடிட்டுருக்கு. பட் ஏதோ காப்பாற்றி கொஞ்சமாச்சும் வச்சுருக்குங்க. பட் ஃபுல்லாக காப்பாற்றினா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிடுவேன். ஸோ இதுதாங்க அப்டேட்டு. அதே மாதிரி ரொம்ப ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் அப்டேட் எல்லாம் அந்த அப்டேட்லாம் மட்டும் ரொம்ப சிரமமாக இருக்கேன். நிறையா வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே கம்மி பண்ணிட்டேங்க. ஸோ இன்னும் ஃபியூச்சர் வந்து இன்னுமே கம்மியாகும். நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிஷ்ஷஸ் அதில் இறங்கினாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் இது. பட் இந்த லெவல் இருந்தால் போதுங்க. பட் என்னென்னா ப்ரீட் ஆச்சுன்னா நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஸோ வாங்க கீழே போய் லவ் பேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க கீழே போய் காமிக்கலாம். அதாவது லவ் பேர்ட்ஸில் வந்து உண்மையிலுமே வந்து இந்த சமயத்தில் வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து சந்தோஷமாக தாங்க இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் எனக்கிட்ட ஒரு 4-5 குட்டிஸ் நல்லபடியாக ஹேட்ச் ஆகி நல்லபடியாக இதாகிருக்கு. ஒரே பானையில் வந்து 4 குட்டி 5 குட்டி ஹேட்ச் ஆச்சு. பட் சில எறும்பு தொந்தரவுனால வந்து கீழே விழுந்துச்சு. அது ஒரு குட்டி மட்டும் அது இறந்துருச்சு. ஸோ எறும்பு அரிச்சு செத்துருச்சு. ஸோ அது ரொம்ப இதாக இருந்தாலும் பட் 4 டைமுங்க ஆஃப்டர் ரொம்ப மாதம் கழிச்சுங்க. ஏன்னா வந்து அது என்கிட்ட அந்த அம்மா குருவி இறந்ததுக்கப்புறம் வந்து எதுவுமே அந்தளவுக்கு ப்ரீட் பண்ணி குட்டி எடுக்கல. குட்டினா 2 குட்டி 1 குட்டி அது மாதிரி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பட் ரொம்ப மாதம் கழிச்சு வந்து 4 குட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ அதில் 2 குட்டி இதுதாங்க. ஒரு குட்டி சாப்பிட்டுருக்கு. ஸோ இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட்லி பெருசான பிறகு தின செலவு கொஞ்சம் மிச்சமாகிடுச்சுங்க. ஸோ எல்லா குட்டி பெருசுப்படுத்துகிறப்ப வந்து நம்மளுக்கு அவ்வளோ தானே செலவாகும். கணக்கே வைக்க முடியாதுங்க தினம் எவ்வளோ செலவாகுதுன்னு. ஸோ அந்தளவு செலவாகும். இந்த பானையில் ஒரு 2 குட்டி. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். இப்போதைக்கு ஒரு 5-6 குட்டி இருக்குங்க நம்மள்கிட்ட. யாராவது லவ் பேர்ட்ஸ் வேணாலும் கீழே காண்டாக்ட் பண்ணுங்கள். லவ் பேர்ட்ஸ் நம்ம இது பண்ணி தான் இருக்கோம். பட் எல்லாமே கொஞ்சம் பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு வரதுக்கு ரீசன் வந்து நம்ம ஃபிஷ்ஷஸ் அண்ட் லைஃப் பிளான்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால வந்து நம்ம இதில் கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி அது இல்லைங்க. பட் லவ் பேர்ட்ஸ் எப்போயுமே என்னோடய இதில் வந்து அவைலபிளாக தான் இருக்கும். யாராவது என்ன செல் பைக்காக மட்டும்தாங்க நம்ம அது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். கொரியர் பார்சல் அதெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா அப்டேட்டும் இதுதான். இந்த பானைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பானையில் மட்டும் இந்த பானையில் ஒரு 2 குட்டி இருக்குது. ஸோ இந்த பானையில் ஒரு 2, அந்த பானையில் ஒரு 2. ஸோ அவ்வளோதான் இருக்குது. மற்ற பானையில் எல்லாத்துலேயும் எக்கு தான் இருக்கும். ஸோ என்ன ஹேட்ச் ஆகல எதுவும். திருப்பி எக்கு லே பண்ணியிருக்குங்க எல்லா பானையும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய அப்டேட் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.